Hello guys, welcome to my channel Review Anything. ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக பார்க்க போகிறதுனா ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் எப்படி வாங்குறதுன்னு சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி நான் சும்மா ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த சைட் ஆக்சுவலாக பார்த்தா அந்த லோகோ பெருசாக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான். இதில் நான் வாங்கினப்போ நான் 199 தான் பே பண்ணி வாங்கினேன். அதுலேயும் 169 என்னோடய வேலெட்டில் ஆட் ஆகிடுச்சு. எல்லா ப்ராடக்ட் ஆக்சுவலாக ஃப்ரீ ப்ராடக்ட் தான். இது அன்பாக்ஸ் பண்ணி நம்ம என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணிவிட்டேன். உள்ள என்ன இருக்குன்னு அதுலேயும் போட்டு லிஸ்ட்டு. அந்த ப்ராடக்டோட டீட்டெயிலு, என்னென்ன ப்ராடக்ட்டு, குவான்டிட்டி, எம்ஆர்பி ரேட் என்ன, இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு, வேறு எதுவும் பெருசாக எனக்கு வரல. பேக்கிங் பார்த்தீங்கன்னா எல்லா பேக்கிங் தான் இருந்துச்சு. பிரிச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வர்றது ஒரு ஆயில், தலைக்கு தைக்கிற எண்ணெய். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ ரிவ்யூ பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குது என்ன யூஸ் பண்ணி பார்த்துட்டு. செகண்ட் இருக்கிறது ஃபேஸ் மட் மாஸ்க் 2. இது பீல் ஆஃப் மாஸ்க். நாலாவது ஃபேஸ் ஸ்க்ரப், டெய்லி ஸ்க்ரப் மாதிரி இருக்குது. இது ஃபேஸ் வாஷ் ஒன்று, அது ஸ்க்ரப்பு, இது ஃபேஸ் வாஷ். இது ப்ளம் பிராண்ட் எல்லாத்துக்கும் தெரியும் நிறைய பேருக்கு. அண்ட் தென் வாட்ரி டே க்ரீம் அண்ட் ஒன் நைட் க்ரீம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மட்டும் ட்ரையல் பாயிண்ட்ஸ் எப்படி ஆட் ஆகிடுச்சு. இந்த 3 எனக்கு ஒரே பேக்கிங்கில் வந்துச்சு. இந்த 4 எனக்கு ஒரே பாயிண்டில் ஆட் ஆச்சு. இது 4 ஒரே காம்போவாக வந்துச்சு. இதெல்லாம் எனக்கு தனித்தனியாக வந்துச்சு. உங்களுக்கு காட்டுறேன். ப்ராடக்ட் எனக்கு வந்திருக்கு. இதோட ரிவ்யூ உங்களுக்கு சீக்கிரம் நான் போடுறேன். இது எப்படி வாங்கணும் என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ, பாய்.